friends, welcome to Happy Home. Hi friends, Assalamu alaikum. இன்னைக்கு நாம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கொத்து பரோட்டா எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் என்னுடைய அடுத்தடுத்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும். இந்த கொத்து பரோட்டா பண்ணுறதுக்கு நான் 1 கிலோ மாவில் பரோட்டா சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது நான் 20 பரோட்டா சுட்டு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம செய்ய போகிற இந்த கொத்து பரோட்டா நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் வாங்கின மாதிரியே அதே டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். நம்ம கொத்து பரோட்டா கொத்துறதுக்கு இப்போ நம்ம பரோட்டாவெல்லாம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் 5 பரோட்டா கட் பண்ணி எடுத்திருக்கேன். மீதி இருக்கிற பரோட்டா எல்லாத்தையுமே நீங்கள் பிச்சு போட்டு இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு தடவை கொத்தி எடுக்கிறதுக்கு 5 பரோட்டா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான வெங்காயம், ஒரு பரோட்டாவுக்கு பெரிய சைஸ் வெங்காயமாக 1 வெங்காயங்கிற கணக்கில் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி இதுக்கு நான் பெரிய சைஸ் வெங்காயமாக 5 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து லேசாக வதக்குனா போதும். இது ரொம்ப வதங்க தேவையில்லை. நம்ம கொத்தும் போதே இது நல்லா வதங்கி வந்துடும். அதனால் இதை கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வதங்கி வந்தால் போதும். இப்போ ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது 5 வெங்காயம் ஒரே ஒரு தக்காளி தான் நான் சேர்த்துருக்கேன். இல்லைன்னா இது புளிப்பு அதிகமாக கொடுத்துரும். அதனால் நம்ம தக்காளி நிறையா சேர்க்கக்கூடாது. 2 பச்சை மிளகாய் பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை ஆனால் போதும். இது ரொம்ப ஃப்ரை ஆக தேவையில்லை. எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் மிளகாப்பொடி சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பரோட்டாவை இது கூட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கொத்துறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு தடவை லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஈஸியாக இதை கொத்தி எடுத்துடலாம். இந்த மாதிரி 2 தோசை திருப்பி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கொத்துனீங்கன்னா அது அழகாக அந்த பெரிய பெரிய பரோட்டா எல்லாமே அந்த வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா சூப்பராக பொடிசாக கட்டாகி வந்துடும். உங்களுக்கு டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நமக்கு கடையில் கொத்தும் போது இது மேலே கொஞ்சமாக சால்னா ஊற்றுவாங்க. அது அந்த சாஃப்ட்னஸ் கொடுக்கறதுக்காக. இப்போ நம்ம அந்த மாதிரி சால்னா சேர்க்காதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இது நீங்கள் கொத்தி முடிக்கும் போது இந்த தண்ணி சேர்த்தா மாதிரிலாம் தெரியாது. இது நீங்கள் எண்ணெய் சேர்த்திங்கன்னா அப்படியே மொறுன்னு போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக கொத்துறதுக்கு நல்லா நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம சூப்பராக கொத்து பரோட்டா கொத்தியாச்சு. நல்லா நைஸாக கொத்திருச்சு. இப்போது நான் ஒரு பரோட்டாவுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயங்கிற கணக்கில் நான் இதுக்கு வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவும் சேர்த்துக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயம் அதிகமாக சேர்க்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தக்காளி மட்டும் அதிகமாக சேர்த்துறாதீங்க. ஒரு புளிப்பு கொடுத்துரும். அப்போ அந்த டேஸ்ட் அந்தளவுக்கு நமக்கு இருக்காது. இது நம்ம ரெஸ்டாரண்ட்டில் பண்ணுற மாதிரியே செம்ம டேஸ்ட்டாக வரும் உங்களுக்கு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கொத்து பரோட்டா நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நாம் இதில் முட்டை சேர்த்துக்கலாம். நம்ம கொத்தி ரெடி பண்ணி வச்சுருக்கிற பரோட்டாவெல்லாம் ஒரு ஓரமாக ஒதுக்கி விட்டு நடுவில் கொஞ்சம் இந்த மாதிரி கேப்பாக வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 5 பரோட்டாவுக்கு 3 முட்டைங்கிற கணக்கில் முட்டை எடுத்திருக்கேன். அந்த முட்டை எல்லாத்தையுமே இதில் உடச்சி ஊற்றிடுங்க. இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த முட்டை எல்லாத்தையுமே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அப்படியே நல்லா வேக வச்சுடுங்க. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து வந்துடும். அப்புறமா நம்ம எல்லா பரோட்டாவையும் சேர்த்து இதில் நம்ம கொத்தி எடுத்துடலாம்.
அப்போ தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு கரெக்டாக வரும். நீங்கள் இந்த முட்டையை தனியாக கொத்தி போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டு உங்களுக்கு வரவே வராது. அதனால தான் நம்ம இந்த பரோட்டாவோடையே சேர்த்து இந்த முட்டையை ஊற்றி நல்லா வேக வச்சு மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ நமக்கு சூப்பராக கொத்து பரோட்டா ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. இந்த முட்டையும் இந்த பரோட்டாவும் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு தடவை கொத்தி விட்டுடுங்க. கொத்து பரோட்டா நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக அதில் தேவையான அளவு புதினா மல்லி கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை இப்போ நாம் ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற எல்லா பரோட்டாவையுமே நான் இதே மாதிரி கொத்தி எடுத்துக்கிறேன். இப்போ நான் எல்லா கொத்து பரோட்டாவையுமே இதே மாதிரி கொத்தி எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ நைஸாக எவ்வளோ சூப்பராக இது கொத்தி இருக்கேன்ட்டு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது சில பேர் என்ன பண்ணுவாங்க, குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு அதை ஒரு ரவுண்டு ஓட விட்டு எடுத்து வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி மசாலா போட்டு எடுப்பாங்க. அது அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட்டே இருக்காது. இதே மாதிரி நீங்கள் கொத்தி எடுக்கும் போது தான் அந்த கடையில் உள்ள அந்த டேஸ்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொத்து பரோட்டாவிலையும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதையெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும். Please subscribe, like and comment. Thanks for watching.